இந்த அப்பன் உனக்கு வேணும்னா உன் மனதிலே உள்ள கல்யாண ஆசையை விட்டுவிடு. கன்னிப்பெண்ணாகவே வாழ். நீலி கண்ணீருக்கு இழகிவிடும் நெஞ்சம் எனக்கு கிடையாது பாபு. ஏமா மின்னல் கொடி மாயப்படி தூரிய மாயப்படி. ராணி, நீ விதவை என்று தெரிந்தால் நீ யாரை காதலிக்கிறாயோ அவன் கூட உன்னை விரும்ப மாட்டான். அவன் கூட உன்னை விரும்ப மாட்டான். நீ விதவை என்பதை பற்றி கூட நான் கவலைப்படவில்லை. ஆனால் இத்தனை நாள் இதை என்னிடம் மறைத்து வைத்திருந்து என்னை ஏமாற்றி இருக்கிறாய் பார். அதை யாராலும் மன்னிக்க முடியாது, யாராலும் மன்னிக்க முடியாது. நீ விதவை, விதவை, வித்தாரக்களி, விநாசகாரி, விதவை, விதவை, விதவை. புழுதியிலே வீசப்பட்ட வீணை, சிதைந்து போன இசை, சிதறிவிட்ட சிலை, கசங்கிய மலர், கருகிய மொட்டு, கலைந்து விட்ட ஓவியம். கைம்பெண், கைம்பெண். ராணி, ராணி, யாரு? ராணிங்க, நான் சமரசம். சமரசம் கேட்டுங்களா? இந்த செய்தி என்ன? என் குடும்பத்துக்கு கலங்கம் வந்துடுச்சு. என்னது? என் ராணி மோசம் போயிட்டான். யாரோ ராஷாவும் அவன் கூட சேர்ந்து மானமா வாழ்ந்த என் குடும்பத்துக்கு அவராவது அவமானத்தை உண்டாக்கிட்டான். என் கௌரவம் எல்லாம் மண்ணோட மண்ணா போச்சு. ஐயோ, ராணியே மண்ணா போறான்னு பாருங்க. விஷம் குடிச்சு சாகுறேன்னு எனக்கு கடாச்சி. ராணி, ராணி, எங்க ராணி? பெரியவரே, இனி உங்க கதறல் அந்த பெண்ணு காதல விழவே விழாது. ஐயோ, இப்படி எல்லாம் வரணும்னு தெரிஞ்சா நான் உன் கல்யாணத்தை சம்மதிச்சிருப்பேன். ராணி, ஐயா, என் ராணி எங்கே? ராஜா, பதறாத. எல்லாம் காரியம் எல்லாம் தீர்ந்து உன் காதல் கனவா மாறிடுச்சு. ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க? பெரியவரே, என் ராணி எங்கே? பெரியவரும் நீயும் சேர்ந்துதான் அந்த பொண்ணை போனமாக்கி விட்டீங்களே. வாழ்விலும் சாவிலும் உன்னை பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்றது, சபதம் பண்றது, அப்புறம் கன்னி பெண்கள் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போற நிலைமைக்கு கொண்டு வந்து விடுறது. காதல் உங்களுக்கு ஒரு கண்ணாம்பூச்சி விளையாட்டா போயிடுச்சு. போய் பாருங்க. ராணி, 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 எங்கிருந்தோ வந்தாய், என் இதய சோலையிலே கானம் பாடும் வானம் பாடியாய், களிப்பிலாடும் அழகு மயிலாய், துள்ளும் மானாய், கொஞ்சும் கிளியாய், பறந்தாய், பிரிந்தாய், என்னை பரவசமடைய செய்தாய். கடைசியில் என்னை அழைக்காமலே உன் பயணத்தை தொடங்கிவிட்டாய். பல தமிழ் பேசும் பதுமையே, சுவை கனியே, சுந்தர நிலவே, காதற் கவிபாடி என் கனவிலெல்லாம் சதிராடும் கண்ணழகி, கடைசியாக நீ என்ன நினைத்து உயிர் விட்டாய்? என்னை நினைத்தா? இந்த பாவியின் இரக்கமற்ற பேச்சை நினைத்தா? என் கோயிலமே, குற்றமற்ற உன் மீது சீறி விழுந்த எனக்கு நீ இப்படியா தண்டனை தர வேண்டும்? இந்த மனித தன்மையற்றவரை மன்னிக்கும் பெருந்தன்மை என் மரகனமே உன்னோடு பிறக்காமலா போய்விட்டது, பிறக்காமலா போய்விட்டது. இந்த கொடுமைகளை எல்லாம் நான் பார்க்காமல் நாடக வேளையிலேயே என் கண்களை மூடி இருப்பேன். அதையும் நீங்கள் தான் கெடுத்து விட்டீர்கள், நீங்கள் தான் கெடுத்து விட்டீர்கள். ஐயா பெரியவரே, ராணி கல்யாணம் ஆகாதவன். மழலை பருவத்திலே நீங்கள் நடத்தியது கல்யாணம் அல்ல, மரபொம்மை விளையாட்டு. ராணி என் மனைவி, என் வாழ்க்கை துணைவி என்று நான் வாயார மனமாற சொல்லி அழுவதற்கு அனுமதி தாருங்கள், அனுமதி தாருங்கள். மறுமணத்திற்கு நீங்கள் சம்மதித்து விட்டதற்கு அறிகுறியாக அவள் பிணத்திற்கு நான் மாலையிடுவதற்கு உத்தரவு கொடுங்கள், உத்தரவு கொடுங்கள். ஏன் பேசாமல் இருக்கிறீர் பெரியவரே, ஏன் பேசாமல் இருக்கிறீர்? ராணி, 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 உன் அழகு விடிகளை திறந்து என்னை ஒருமுறை பார் ராணி. நான் உன் கழுத்திலே மாலையிட்டு உன்னை மனைவி என்று அழைக்கப் போவதை ஒருமுறை பார்த்துவிட்டு, அமுது கசியும் உன் இதழ் திறந்து என்னை அத்தான் என்று ஒருமுறை அழைத்து விட்டு பிறகு சென்று விடுறாள். பக்தா, பயப்படாதே, எழுந்திரு. ராணி உன் இஷ்டம்பூர் சிறிது நேரம் உயிரோடு இருந்து பிறகு இறந்து போக வரம் தந்தோம். நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ராணி, எழுந்திரு. ராணி, ராணி,
என்ன என் ராணி உயிரோட வாயிருக்கு? ஆமா ஆமா ஆமா. எப்படி? என்ன என்ன திகைப்பு? இல்ல கேக்குறேன், திகைப்பானேன்னு கேக்குறேன். சாக போன ராணிய நான் எப்படி காப்பாத்துன்னு தெரியுமா? ராணி விஷத்தை எடுத்து சாப்பிட போச்சு. நல்ல வேளையா அந்த சமயத்துல நான் வந்தேன். என்னது? என்னை சாக விடுங்கள். இனிமேல் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து பயனற்ற, நான் வாழ முடியாதவன், வாழக்கூடாதவன். ராணி, நான் வாழ வைக்கிறேன். பாரு, வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சவங்க எல்லாம் தற்கொலை செஞ்சுக்க ஆரம்பிச்சா இந்த உலகத்துல 3/4 ஜனங்கள் எப்பவோ காலியா போயிருக்கும். கவலைப்படாத. வேண்டாம் வேண்டாம். ஐயோ, நான் சொல்றது கேளேன். கதவை நல்ல தாள் போட்டுட்டு இங்க வந்து விஷம் குடிச்சு சத்த மாதிரி படுத்துவோம். அப்புறம் நான் மீதி எல்லாம் கவனிச்சுக்கிறேன். இப்ப புரிஞ்சுதா ராணிக்கு உயிர் வந்த ரகசியம்? எப்படியோ என் ராணி பேசிடுச்சு. அப்பா, ராணி, அப்பா, ராணி, நான் செய்த குற்றங்கள் எல்லாம் மன்னிச்சிடுங்க அப்பா. எங்கம்மா இந்த தள்ளாத வயசுல என்ன எங்க தனியா விட்டுட்டு போறியோன்னு நினைச்சேன். இப்பதான் எல்லாம் நல்லா முடிஞ்சு போச்சே. உங்க குடும்பத்துல சச்சரவு ஏற்படவும் நான் தான் காரணமா இருந்தேன். நீங்களும் மன்னிச்சிருங்க. மறப்போம், மன்னிப்போம். ராணி, நீ விழ வேண்டிய கால் இன்னொன்னு பாக்கி இருக்கு. இங்க பார், இந்த அம்மாவுக்கு தான் உன் மேல ரொம்ப கோபம். அவங்க கால்ல விழு. அவராசியாருமா, காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். இத நீ சொல்லிட்டியாகும், நான் சொல்லணும்னு இருந்தேன். சரி, குரல் எல்லாருக்கும் போது விடு. அரே, பெரிய பெரிய தாரா, பெரிய தாரா. என்னப்பா, என்ன காதலிச்சாச்சு, யாரு முதல்ல மாலை போடுறதுங்கிறதுல தகராறு. காதலிச்சாச்சா? அப்ப கேப் விடக்கூடாது, மாலை போட வேண்டும். ஏன்னா கேப் விட்டா விஷம் வரைக்கும் வந்து சேருது. போடப்பா, மாலை போடு. நானுங்க. ஏமா யாரு வந்தானே? நீ கொடு. பாரு, போடு, நீ போடு. உங்க தயவுல பக்கமா பிடிச்சு நீங்க இனிமே கொஞ்சம் தெரியும் தம்பி. நானே சொல்லிருப்பேன். நீங்களும் வாங்க, போவோம். அப்படியே வாங்க. கையை விடுங்கள் ராஜா. கைவிட மாட்டேன் கண்ணே. என் இதயத்தின் வீதியிலே ஜோதி விளக்காக உன்னை ஏற்றி வைத்திருக்கிறேன். குறும்புத்தனத்திற்கு பெயர் போன உன் நீலக்குறு நயனங்கள் காதல் பாஷை பேசுவதை என் இதயத்தின் காதுகளால் கேட்க முடிகிறது. மாதுளை நிறம் காட்டும் உன் மாணிக்க இதழ்கள் உன் மனதை திறந்து காட்டுவதையும் என்னால் பார்க்க முடிகிறது. அந்திவானத்தின் சிகப்பு காட்டும் உன் கண்ண கதுப்புகளில் தோன்றும் மின்னலிலே உன் நெஞ்சின் மென்மை தெரிகிறது எனக்கு. சோதனை போதும் சுந்தரி. போங்கள் ராஜா. ராணி, ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் கேள். எதை மறைத்தாலும் மறைக்கலாம். இந்த காதல் இருக்கிறதே, அதை மட்டும் என்றுமே மறைக்க முடியாது, தெரியுமா?